இது வரைக்கும் நீ எந்த பரிகாரம் செஞ்சு உனக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்துருக்குது சொல்லு கரெக்டாக. பரிகாரம்னா என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு பேர் தான் பரிகாரம். ஆனால் இங்கே பரிகாரன்ற பேரில் பலவிதமான சேட்டைகள் மூட நம்பிக்கைகளை போகிறது தான் பிரச்சனை. பணம் வரணும்னு ஒருத்தன் பரிகாரம் பண்ணுறான். பரிகாரன்றதே தடுத்து நிறுத்துறது. அப்போ பணம் வர்றதுக்கு எப்படி பரிகாரம் இருக்கும்? அப்போ பணம் வரதை நீ அங்கே தடுத்து வைக்கிறியா, பணத்தை வர வைக்க போறியா? அந்த இடத்துல வர வைக்கணும் தானே. அப்போ பரிகாரம் செஞ்சு இங்கே எத்தனை பேருக்கு ஒரு பணம் வரவா இருக்கட்டும் எல்லாத்தையுமே ஈர்த்துட்டீங்க, எல்லாம் சரியாகி போச்சு. நிரந்தர தீர்வு தற்காலிக தீர்வுன்னு ஒரு விஷயம் இருக்குது தம்பி. தற்காலிக தீர்வுனா அந்த நேரத்துக்கு மட்டும்தான் மனசு அதுலேருந்து விடுபட்டு வெளியே வரும். ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் அதே தான், இல்லை 1 மாதம் கழிச்சு திருப்பி அதே பிரச்சனை தான். அப்போ அந்த பரிகாரத்தினால நிரந்தரமாக தீர்ந்து போச்சா இல்லை தற்காலிகமாக இருக்குதா? தற்காலிகமாக தான் இருக்குது. அந்த நிரந்தர தீர்வு அப்படின்றது தான் தியானம், யோகம், தவம். இதுதான் அதீத இறைபக்தி, இதுதான் சரணாகதி, இதுதான் அருட்பெருஞ்சோதி நிலைக்கு போகிறது. நீ இப்படி இறைவனை படப்பட, இறைவனை தொட உனக்கு சுற்றி இருக்கிற எல்லாமே பரிகாரம், எல்லாமே அவர் பார்த்துப்பார். இதுதான் நிஜமான உண்மை, நிதர்சனமான உண்மை.